ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு கவின்ஸ் கிச்சன். இன்னைக்கு கவின்ஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் தூதுவளை துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறேன். இது ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு துவையல். இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இந்த இலையெல்லாம் பின்னாடி முள்ளு முள்ளாக இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 1 கப் தூதுவளை இலை எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வடகம், 3 காஞ்ச மிளகாய், 1 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வானலில் போட்டு வதக்கிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு வானல் வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரே 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். அடுத்ததா இதில் உளுந்து அதை போட்டு வறுத்துக்கலாம். இதை கொஞ்சம் செவக்க வறுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு துவையல். இது ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதே வானலில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த தூதுவளையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நிறைய போட்டோம். ஆனால் பாருங்கள், சுருண்டிடுச்சு, கொஞ்சமாக ஆயிடுச்சு. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட ஊற வச்சிருக்க புளி, இதை இந்த தண்ணியோடவே ஊற்றிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கூட லாஸ்ட்டாக தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மழை அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ அதே வானலில் நம்ம தாளிச்சிக்கலாம். நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க. அப்போ தான் துவையலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடகம் போட்டுக்கலாம். வடகம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த கலவையை இதில் கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் ஃபஸ்ட்டு இது இழுத்துக்கிட்டு கடைசியாக தனியாக எண்ணெய் வெளியில் வரும்போது நம்ம அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுவோம். இது பிறகு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இந்த துவையல் இழுத்துடுச்சு. லாஸ்ட்டாக எண்ணெய் வெளியில் வரும். அப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி வெளியில் வந்துடுச்சு. பாருங்கள், இப்போ இது கரெக்டான பதம். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தூதுவளை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்மளுடைய தூதுவளை துவையல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலை நீங்கள் ரச சாதத்தோட, இட்லியோட, தோசையோட, தண்ணி சாதத்தோட கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நிறைய பயன்கள் இருக்குது, மருத்துவ பயன்கள் இருக்குது. சளி பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த தூதுவளை துவையலை சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். ஆஸ்துமா, இரும்பல், வறட்டு இருமல், சளி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, மூச்சு திணறல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை நிச்சயமாக எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல பயனை அளிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தூதுவளை துவையலை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.